இது எங்கள் வீட்டு பூங்கா. எங்களுடைய பொழுதுபோக்கான இடம் இதுதான். இந்த செடி பூ பூத்துருக்கு. நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன். ஏன்னா எங்களுடைய வேலை பளு காரணமாக எங்களால் இதை பார்க்க முடியல. இருக்கிறவங்க என்னுடைய மனைவி, குழந்தைகள் எல்லோரும் இந்த கார்டனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுதான் நமக்கு சந்தோஷம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா நான் இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். இவரை பாருங்கள், ரொம்ப பாசக்காரரு, அதே மாதிரி கோவக்காரரு. இது லவ் பேர்ட்ஸு. இதெல்லாம் உள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது ஆஃப்ரிக்கன் பேர்டு. பார்த்தோன்னே உள்ளே ஓடிடும். எப்போவுமே மனிதர்களோட சத்தம் கேட்டுச்சுனாலே உள்ளே ஓடிடும். இது பாருங்கள், இது கார்டன். நம்மளுடைய பூங்காவை ஒரு பெண்மணி அலங்கரிக்கிறாங்க. அடுத்தபடியாக மன அமைதி நமக்கு வேணுங்கிறதுக்காக புத்தருக்கு நம்ம எப்போவுமே முக்கியத்துவம் கொடுப்போம். அதனால் புத்தர் சிலை ஒன்று வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா தெரியும், புத்தர் சிலை. அடுத்தது இது ஃபுல்லாக கார்டன், பின்னாடி வீடு, முன்னாடி குடில். கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா உட்காந்து ஃப்ரீயாக ஏதாவது பர்சனலாக பேசுகிறதுக்காக. அடுத்தபடியாக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று காட்டுறேன். நம்ம கார் நிற்குது. இது என்ன சொல்கிறது, இது தாமரை குளம். ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணது. பிள்ளையார்பட்டியிலேருந்து இதற்கான அந்த தாமரையோடைய கிழங்குகள் எடுத்து இங்கே போட்டு ரெடி பண்ணோம். தாமரையும் இருக்குது, அல்லியும் இருக்குது. அல்லிப்பூ பூத்துருக்கு பாருங்கள், அல்லிப்பூ பூத்துருக்கு. மற்றபடி இந்த வயலில் செம்பருத்தி, பலா, வாழை, பலா இல்லை, பலா வைக்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பலா வைக்கல. கொய்யா, சப்போட்டா, அந்த மாதிரி அத்தி, ஆப்பிள், பேரிக்காய், மலைநெல்லி, மாதுளை, இது எல்லாமே நம்ம வச்சுருக்குறோம் நண்பர்களே. யாராவது நம்ம யூடியூபர்ஸ், என்னுடைய பார்வையாளர்கள் யாராவது வந்தீங்கன்னா அவசியம் வாங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இதை ரெடி பண்ணோம். நெல்லிக்காய் செடி இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு விரிவாக எடுத்து போடுறேன். எனக்கு இப்போ நேரம் இல்லை, நான் வெளியில் வசூலுக்கு கிளம்புறேன். இன்னொரு நாளைக்கு தெளிவாக வசூல் எடுத்து போடுறேன். ஓகே, பாய், நன்றி. நல்லா இருப்போம். நல்லது நினைக்கிற எல்லோரும் நல்லா இருப்போம்.